ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ் மாதாஜிஸ் எல்லாருக்கும் ஹரே அன்பான காலை ஹரே வணக்கங்கள். கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. நம்ம பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் மந்தேகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்கிரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகாரவிதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே वाञ्छाकल्पतरुभ्यश्च च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगत हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालिके कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. मोगं करोति वाचालं भङ्गं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्गर्ये. नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. शृण्वतां समगतिः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हतन्तः सोहै अभद्राणि विधुनोति सुकृतं सदां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवतीम् उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद. हरे हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे हरे कृष्णा. இந்த பாடத்துக்கு இந்த சாப்டருக்கு பேர் என்ன தெரியுமா? யாருக்காவது சொல்ல முடியுமா? 4வது சாப்டர். இந்த 4வது ஸ்லோகம் சாப்டருக்கு ஸ்லோகம் இல்ல. இது வந்து 9வது சாப்டர் 4வது ஸ்லோகம். ஆமா, 9வது சாப்டரோட பேர் என்ன? த பாசிங் பீஷ்ம தேவரின் மரணம். பரமபத பிரவேசம்னு பேரு இருக்கு இல்லையா? பீஷ்ம தேவர் அம்பு படுக்கையில படுத்துட்டு பகவானுடைய கிருஷ்ணரோட திருவுருவத்தை தியானத்தபடி அப்படியே பரமபதம் அடைந்த நிலையை பற்றி விவரிக்கிறது இது இல்லையா? இது குருஷத்திற்கு பிறகு எல்லாத்துல வந்து யுதிஷ்டர் மனவேதனை, ரொம்ப மனவேதனை ஆயிட்டார் யுதிஷ்டர். உடனே அவர் என்ன பண்ணார்? பீஷ்ம தேவரை பார்க்கறதுக்காக கிளம்பி போறார். பாண்டவர்கள் பகவான் கிருஷ்ணர் எல்லாரையும் கூட்டிட்டு நிறைய மகாரிஷிகளையும் கூட்டிட்டு போறார். அங்க போயிருக்கிற சமயத்துல போற வழியில அங்க இருக்கிற முனிவர்கள் பகவான் கிருஷ்ணர் எல்லாரையும் மரியாதையோட வரவேற்கிறார். பீஷ்மர் எங்க எதிர படுத்துட்டு இருக்கார்? அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். பாண்டவர்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பம் அனைத்தும் பகவான் வழி திட்டப்படி நடந்தது என்றும், அதனால் பகவான் வழி விருப்பத்தை நமக்கு முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதையும் விளக்குகிறார். அதுதான் இந்த சாப்டருடைய மொத்த சாராம்சம். இன்னைக்கு படிக்க போற சாப்டர். நேத்திக்கு என்ன படித்தோம்? கிருஷ்ணர் அர்ஜுனன் ஒரே தேரில் அமர்ந்து யுதிஷ்ட மகாராஜ் மற்ற பாண்டவர்கள் பிறந்து பீஷ்மர் இருக்கும் இடத்திற்கு சென்றார். அதை பார்த்தோம் இல்லையா? குபேரன் அது தனது பரிவாரங்களால் சூழப்பட்டிருப்பதை போல தெரிஞ்சுதான் பார்க்கறதுக்கு. பகவான் கிருஷ்ணர் சந்நிதியை ஒரு பக்தனுக்கு உண்மையான பெருமையும் மகிமையும் அளிக்கிறது.
ஓகே, இன்னைக்கு படிக்க போற ஸ்லோகம் அம்பு படுக்கையில படுத்திருந்த அம்பு படுக்கையில படுத்திருக்காரு இல்லையா, அவர் பேரு பீஷ்ம தேவர். அவரை வந்து எப்படி இருந்ததுன்னா, வானத்திலேருந்து விழுந்த தேவரை போல பாண்டவர்கள் பார்த்தாராம். அதனால தர்மராஜர் யுதிஷ்டர் தம் சகோதரர்களுடன் பகவான் கிருஷ்ணருடனும் சேர்ந்து பீஷ்மருக்கு பணிவுடன் வணக்கம் செலுத்தினார்கள். இதுல இருந்து என்ன தெரியுது? பக்தர்களுக்காக பகவானின் பணிவு மற்றும் அவருடைய பக்தர்களுக்கு அளிக்கும் உயர்ந்த மரியாதையை வெளிப்பது. அவர் பகவான் கிருஷ்ணர் பக்தர்களுக்கு அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அவர் எதுக்காக அங்க போய் பார்த்து அவருக்கு இருக்கணும், வணக்கங்கள்லாம் பண்ணி எல்லாம் பண்ணணும். இருந்தாலும் அவர் அவர் ஒரு பக்தர். அந்த பக்தருக்கு உண்டான மரியாதையை அவர் கொடுத்தார். ஓகேயா? அதுதான் இந்த ஸ்லோகம் பார்க்க போறோம். ஓகே, ஸ்லோகத்துக்கு போலாமா? நான் ஸ்லோகம் படிக்கிறேன். அதாவது ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி படிங்க. ஓகே. திருஷ்டுவா நிபதிதம் பூபௌ திவஸ்யுதம் இவாமரம் பிரேணமு பாண்டவா பீஷ்மம் சாலுகா சகசக்ரினா. எஸ் மாதாஜி படிங்க. அதாவது दृष्ट्वा निबदितं भूमौ दिवश्च्युतम् इवामरं प्रणेमु पाण्डवा भीष्मं सानुकाः सह सक्रिणा. சக்ரீனேன்னு சொல்லுங்க. சக்ரீனா. எஸ், பிரபுஜி ஒருத்தர் படிங்க. அதாவது दृष्ट्वा निपजं भूमौ दिवसत्यम् इवामरं प्रणेमु पाण्डवा भीष्मं सानुहा सह सक्रिणा. हरे कृष्ण माताजी. சக்ரீனா. हरे कृष्ण माताजी. ஓகே, மீனிங் ஒருத்தர் படிங்க. அதாவது ஹரே கிருஷ்ணா. விட்ட ஒரு தேவரை போல் தரையில் படுத்து கிடந்த அவரை பீஷ்மரை கண்டு பாண்டவ ராஜனான யுதிஷ்டர் அவரது இளைய சகோதரர்களுடன் பகவான் என்னது படிக்கிறீர் பிரபுஜி? மீனிங் படிக்க சொன்னாங்க. மொழிபெயர்ப்பு படிக்கலையம்மா? மொழிபெயர்ப்பு. ஆகாயத்தில் விழுந்து விட்ட ஒரு தேவரை போல தரையில் படுத்து கிடந்த அவரை பீஷ்மரை கண்டு பாண்டவ ராஜனான யுதிஷ்டர் அவரது இளைய சகோதரனுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனும் அவர் முன் தலை வணங்கினார். ஓகே, யாராவது பொருள் உதவி படிங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட யுதிஷ்டரின் மகாராஜனுக்கு இளைய மாமனாகவும் அர்ஜுனனின் நெருங்கிய நண்பராகவும் இருந்தார். ஆனால் பாண்டவ குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான் என்பதை அறிந்திருந்தனர். பகவான் தமது உன்னத நிலையை உணர்ந்திருந்த போதிலும் எப்பொழுதும் மனித வழக்கப்படியே நடந்து கொண்டார். எனவேதான் யுதிஷ்ட மகாராஜனின் இளைய சகோதரர்களில் ஒருவரை போல் அவரும் பீஷ்மர் தேவரின் முன் தலை வணங்கினார். ஓகே, இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு பீஷ்ம தேவர் அவர் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு டிவோட்டி, பியூர் டிவோட்டி. அவர்கிட்ட கிருஷ்ணர் என்ன வேணாலும் பண்ணுவார். பியூர் டிவோட்டி. அங்கே போய் நின்று எதுக்கு அவர் தலையை வணங்கினார். அதனால நம்மளும் அந்த மாதிரி தான் ஒரு பியூர் டிவோட்டியா இருந்தோம்னாக்க அதுக்கு உண்டான இதெல்லாம் நமக்கு நம்மளோட அவர் இருப்பார். ஓகே. வாஞ்சா கல்பது ரூபஸ்ய கிருபா சிந்துபிய வச்சு பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. शीला प्रभुपादा की जय. नामाचारी हरिदास ठाकुर की जय.